வெல்கம் டு பெஸ்ட் இன்ஃபோடெக் ஒசூர் அண்ட் சேலம். நீங்கள் லேப்டாப் வந்து ஸ்டோரேஜ் அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதே காஸ்ட்டில் வந்துட்டு நம்ம எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் பை பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. உங்களுக்கு ஒன் டைம் வந்துட்டு ஃப்ரீயாக டேட்டா வந்து ரெஸ்க்யூ பண்ணி தருவாங்க. நீங்கள் சீகெட் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணிங்க அப்படின்னா ட்ராப் பாக்ஸ் பிளான்ஸ் இருக்குது. அது கூட வந்துட்டு நமக்கு கிங்ஸ்டன்ஸ் இருக்குது. கிங்ஸ்டன் வந்து இது எஸ்எஸ்டி டைப்பு, இதுக்குமே 3 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு டைரக்ட்ஸ் வாரண்டிஸ் ஆல் ஓவர் இந்தியா அண்ட் இன்டர்நேஷ்னல் வாரண்டிஸ். நீங்கள் போர்ட்டலில் ஜஸ்ட் புக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எங்கே வேணாலும் வாரண்ட்டி கிளைம் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன்ஸ் ஒசூர் அண்ட் சேலம். ஃபார் மச் மோர் கீப் ஃபாலோயிங் அஸ். தேங்க்யூ.